Hi, welcome to Enilam Vlogs with Kping. இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு வாஷிங் மிஷின் பத்தி ரிவ்யூ அண்ட் டெமோ பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வாஷிங் மிஷின் வந்துட்டு எங்க அம்மா வீட்டுது. இப்போ நான் எங்க அம்மா வீட்ல இருந்து இருக்கிறதுனால இந்த வாஷிங் மிஷின் பத்தி எடுக்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து LG வாஷிங் மிஷின் பத்தி ரிவ்யூ அண்ட் டெமோ நான் கொடுத்திருக்கேன். பார்க்காதவங்க அதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். அதோட லிங்க் அதை போய் நீங்க செக் பண்ணிக்கங்க. இப்போ வந்துட்டு நான் வந்து எங்க அம்மா வீட்ல இருக்க whirlpool வாஷிங் மிஷின் பத்தி தான் சொல்ல போறேன். இது வந்து இதோட கம்பெனி வந்து whirlpool வாஷிங் மிஷின். இது வந்து 6th சென்ஸ் டீப் க்ளீன் கொடுத்திருக்காங்க. இல்ல வந்து 6 வகையான அந்த ஹாட், கூல், அப்புறம் ரொம்ப ஹாட் அது மாதிரி வரதுனா 6 வகையான அந்த டீப் க்ளீன் மெத்தட் இருக்கும் இதுல. சோ அதனால வந்து இது 6th சென்ஸ்னு சொல்லிருக்காங்க இதுல. இது வந்து எத்தனை கேஜின்னு பாத்தீங்கன்னா 6.2 kg இது. இத பத்தி நான் இப்போ ஒண்ணா உங்களுக்கு சொல்றேன். இதோட programs பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிறேன். இந்த programs பத்தி பாத்தீங்கன்னா இது வந்து 12 programs இருக்கு. இதுல வந்து நான் ஒரு program உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் இப்போ. P1 means daily ன்னு கொடுத்திருக்காங்க. அதாவது நம்ம ரெகுலரா யூஸ் பண்ற cloth தான் அது. அது வந்து அந்த மோட்ல வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். P2 னா ஹெவி, அதாவது ரொம்ப அழுக்கா இருக்கிற துணி வந்து அதுல போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். P3 னா டெலிகேட் மீன்ஸ் வந்து என்னன்னா ரொம்ப வந்து சாஃப்ட்டா இருக்க cloth தான் வந்து டெலிகேட் சொல்வாங்க. அப்புறம் P4 வந்து whites, அதாவது ஒயிட் ஷர்ட்ஸ், ஒயிட் பனியன் அது மாதிரி ஒயிட் அண்ட் ஒயிட் போடுறவங்களுக்கு, அதாவது ஒயிட் ரொம்ப யூஸ் பண்றவங்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். P5 வந்து என்னன்னா ஸ்ட்ரெயின் வாஷ், அதாவது ஸ்ட்ரெயின் வாஷ்னா ஜூஸ், இந்த சாஸ் அது மாதிரி என்ன ஸ்பில் ஆயிடுச்சுனா Dressல, சோ அத வாஷ் பண்றதுக்கு இந்த P5 ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். P6 வந்து என்னன்னா saree ன்னு கொடுத்திருக்காங்க. saree மீன்ஸ் அதாவது ஒரே டைம்ல வந்து சில பேர் saree மட்டும் துவைப்பாங்க, சில பேர் இன்ஸ்கர்ட் மட்டும் துவைப்பாங்க. அது மாதிரி saree வாஷ்க்கு தான் வந்துட்டு அந்த P6 கொடுத்திருக்காங்க. P7 னா woolen மீன்ஸ் என்னன்னா நம்ம ஸ்வெட்டர், குல்லா, அதுக்கு அப்புறம் வந்து இந்த ஸ்கார்ஃப் அதெல்லாம் போறதுக்கு அந்த இது வந்து வாஷ் பண்றதுக்கு வந்து P7 program வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். P8 வந்து பெட்ஷீட்ஸ் வந்து ஒரு இந்த மிஷினுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பெட்ஷீட்ஸ் வந்து ஓகேவா இருக்கும். இதுல வந்து நீங்க பெட்ஷீட் போடிங்கனா டபுள் சைடு பெட்ஷீட், அதாவது பெரிய பெட்ஷீட், பெரிய காட்டுக்கு போடுற பெட்ஷீட் வந்து போடிங்கனா ஒரு 3 பெட்ஷீட் போடலாம். சின்ன காட்டுக்கு போடுற மாதிரி சிங்கிள் பர்சன் யூஸ் பண்ற பெட்டுக்கு போடுற அந்த பெட்ஷீட் மாதிரினா 4 பெட்ஷீட் நம்ம வந்து போடலாம் இதுல. அப்புறம் வந்து ரைசிங் ப்ளஸ் ட்ரை, அதாவது தோச்சு முடிச்சிட்டு இதுவே வந்து ரைசிங் பண்ணி ட்ரை பண்ணிடும். இது வந்து என்னன்னா P9 தான் வந்துட்டு ரைசிங் ப்ளஸ் ட்ரைன்னு கொடுத்திருக்காங்க. P10 வந்து ட்ரை ஒன்லி, அதாவது இதுக்கு வந்து என்ன மீனிங்னா நம்ம கையில தோச்சிட்டு பிழிய முடியாம இருக்கும் இல்லங்க, அதுக்கு வந்து இந்த மிஷின்ல போட்டுட்டு இந்த P10 ஆப்ஷன் நீங்க வந்து பிரஸ் பண்ணீங்கன்னா உடனே உங்களுக்கு வந்து ட்ரை ஆயிடும். P11 வந்து வாஷ் ஒன்லின்னு கொடுத்திருக்காங்க. இந்த வாஷ் ஒன்லி எதுக்குன்னா ட்ரை பண்ணாது cloth, அதாவது பிழிஞ்சு வைக்காது, வெறும் வாஷ் மட்டும் பண்ணிட்டு உங்களுக்கு கொஞ்சம் நம்ம எப்படி கையில பிழியும் போது கொஞ்சம் நிறைய தண்ணி இருக்கோ அது மாதிரி இருக்கும் இந்த ஆப்ஷன் செட் பண்ணீங்கன்னா. இப்போ P12 வந்துட்டு aqua storeன்னு கொடுத்திருக்காங்க. இந்த P12 aqua storeன்னு கொடுத்திருக்காங்க. அது வந்து என்னன்னா an interesting feature that allow the machine to store water up the required level whenever there is an activate water supply அப்படினு கொடுத்திருக்காங்க. activate water supplyன்னு கொடுத்திருக்காங்க. இது நான் புக் பார்த்து தான் சொல்றேன். இதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு தெரியல, சோ அதனால எனக்கு சொல்ல தெரியல. சரி, நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த பட்டன்ஸ் நம்ம பார்த்துடலாம். பவர், ப்ரோக்ராம், ஸ்டார்ட் அண்ட் பாஸ்ன்னு இருக்கு. பவர் மீன்ஸ் நீங்க வந்து இங்க மெயின்ல வந்துட்டு இந்த மெயின் நீங்க வந்து ஆன் பண்ணிட்டு மிஷின் மேல அங்க ஆன் பண்ணிட்டு ஃப்ளக் கிட்ட ஆன் பண்ணிட்டு இந்த பவரை ஸ்டார்ட் பண்ண உடனே மிஷின் போக ஆரம்பிச்சிடும். ப்ரோக்ராம் மீன்ஸ் இந்த ப்ரோக்ராம் வந்து இந்த 12 ப்ரோக்ராம்ஸ்ல நீங்க எதனா இதுல ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அதையே நீங்க எப்பவுமே ரெகுலரா யூஸ் பண்றீங்க கூட அதுவே அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடும். ஸ்டார்ட் அண்ட் பாஸ், இது பவரையும் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிட்ட பிறகு ஸ்டார்ட் கொடுக்கணும். இன் கேஸ் வந்துட்டு நீங்க துணி போடுற மாதிரி இருந்தது, தண்ணி எடுக்கும்போது துணி போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த பாஸ் கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் துணியை லிட்டை ஓபன் பண்ணிட்டு துணி போட்டுக்கணும். இது ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு இது வந்து எப்போ எங்க வாங்குனோம்னு சொல்லிறோம். இது வந்து நாங்க செங்கல்பட்டு வசந்தன் கோல தான் வாங்குனோம். இதோட பர்ச்சேசிங் இயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 2018ல வாங்குனோம். இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்டும் இல்ல இந்த வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும். இது வந்து
வாஷிங் மிஷினோட ரேட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 14,600. ஜிஎஸ்டி அது இதெல்லாம் சேர்த்து 18,700 வந்துட்டு இந்த வாஷிங் மிஷினோட ரேட் மட்டும். ஓகேங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் இந்த பட்டன் இல்லை, இது வந்து இது வந்து என்னென்னா செக் வாட்டர்னு கொடுத்துருக்காங்க. இல்லை இந்த வாட்டர், அதாவது இந்த குழா மேலே ஒரு மாதிரி அடித்தா மாதிரி உங்களுக்கு சிம்பிள் தெரியும்னு நினைக்கிறேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா ஃபில் எரர். வாட்டர் டேப் வந்து நீங்கள் திறக்காமல் இருந்தாலோ, அதாவது மிஷின் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து திறக்காமல் இருந்தாலோ, இல்லை வந்து ட்ரைன் ஆகாமல் இருந்தாலோ, வாட்டர் வந்து உள்ளே இருக்க தண்ணி ட்ரைன் ஆக முடியல, அந்த ட்ரைனேஜில் வந்து எதனா உங்களுக்கு அடைப்பு எதனா இருந்தாலோ, இல்லைனா வந்துட்டு வாட்டர் ஃபில் ஆகிற பேக் சைட் வந்து உங்களுக்கு ஃபில் ஆகும் இல்லைங்க வாஷிங் மிஷினுக்கு, அதில் வந்துட்டு எதனா அந்த ஃபில்டரில் வந்து எதனா உங்களுக்கு அடைப்பு இருந்தாலோ இந்த வந்து செக் வாட்டர்ன்ற அந்த பட்டன் வந்து இண்டிகேட் ஆகும். ஸோ தட் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வந்து டேப் வந்து ஓப்பனாக இருக்கான்னு பாருங்கள், ட்ரைனேஜில் என்ன ப்ராப்ளம் இருக்கா பாருங்கள், இல்லைனா வந்து வாட்டர் ஃபில் ஆகிறதுல வந்து அந்த ஃபில்டரில் எதனா வந்து டஸ்ட் எதனா அடைச்சிருக்கான்னு பாருங்கள். அதுதான் வந்து இதுக்கு இந்த செக் வாட்டருக்கு வந்து மீனிங்கு. அப்புறம் வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் இருக்குது. வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்னா வந்துட்டு வோல்டேஜ் வந்து ரொம்ப ஹையாக வந்தாலோ இல்லை ரொம்ப லோவாக வந்தாலோ வந்து வாஷிங் மிஷின் வந்து காட்டாது. இதில் வந்துட்டு அந்த எல்இடி லைட் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகிட்டு இருக்கும். ஸோ தட் வந்து வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நார்மல் வோல்டேஜ் வந்து உங்கள் அந்த நார்மல் வோல்டேஜ் வந்து வாஷிங் மிஷினுக்கு வந்துடுச்சுன்னா அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து ரன் ஆகும், வாஷிங் மிஷின் வந்து ஓடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு சோக் இருக்குது. சோக்னா வந்து துணி வந்து ஊற வைக்கிறது. வாஷ் வந்து என்னென்னா துணி வந்து வாஷ் பண்ணுறது. ரைசின் வந்து என்னென்னா இந்த சோப் வந்து என்னென்னா துணி வந்து ஊற வைக்கிறதுக்கு. வாஷ் வந்து என்னென்னா துணி வந்து உள்ளே வந்து தோச்சிட்ருக்கோம். ரைசின் வந்துன்னா துணி வந்து அலசறதுக்கு. ட்ரை வந்துன்னா துணி வந்து பிழிஞ்சு உங்களுக்கு வந்து ஓரளவு காய வச்சு உள்ளே கொடுத்துடும். ஓகேங்களா? இதுதான் இந்த 4 பட்டன், அதாவது 4 இந்த எல்இடி இந்த லைட் இருக்கும். அதாவது மிஷின் வந்து உள்ளே எப்படி என்ன வேலை செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்பப்போ அடிக்கடி அந்த லிட்டு வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ வந்து நம்ம மேலே இருந்து நம்ம பார்த்துக்கலாம் இப்போ என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. இப்போ சோக்னா ஊற வச்சிருக்குன்னா இந்த லைட் மட்டும் ஆன் ஆகிருக்கும். வாஷ் மீன்ஸ் இந்த லைட்டு ஆன் ஆகிருக்கும். உள்ளே வந்து தண்ணி எடுத்து துணி அலசுது அப்படின்னா இந்த லைட் ஆன் ஆகிருக்கும். இப்போ ட்ரையரில் இருந்ததுன்னா இந்த லைட், அதாவது இந்த ஆப்ஷன்லேயே வந்துட்டு மிஷின் வந்து எந்த ஃபங்க்ஷனில் இருக்குன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் வெளியே இருந்தே, அதாவது லிட்டை ஓப்பன் பண்ணாமல். ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்பிரஸ் வாஷ் அண்ட் சைல்ட் லாக்குன்னு கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸ்பிரஸ் வாஷ்னால் என்னன்னு சொன்னீங்கன்னா, எக்ஸ்பிரஸ் வாஷ்னா என்னென்னா நம்ம வந்துட்டு இந்த எக்ஸ்பிரஸ் வாஷ் வந்து நம்ம செலக்ட் பண்ணனா ஆல்ரெடி நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்க, அந்த துணி துவைக்கிறதுக்கான அந்த சைக்கிள் டைம் வந்துட்டு கொஞ்சமாக கம்ப்ரஸ் ஆகும் நம்மளுக்கு. அந்த ரெகுலர் சைக்கிளை விட கொஞ்சம் வந்து கம்ப்ரஸ் ஆகும். அதுதான் அது. நெக்ஸ்ட்டு வந்து டிலே வாஷ் என்னென்னா வந்துட்டு அந்த டிலே வாஷ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிலே வாஷ் வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணிகிட்டே இருக்குது மிஷினு, நம்மளுக்கு அர்ஜென்ட்டாக நம்ம எங்கன்னா போனோன்னா அந்த டிலே வாஷ் பட்டனை வந்துட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம வரத்துக்குள்ளே அது முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணிடலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இல்லை ஆஃப்டர் 1 hour கழித்து அதுவே வந்து நம்ம வந்து இங்கே ப்ரெஸ் பண்ணோடனே இங்கே வந்து உங்களை டைமில் வந்து உங்களுக்கு வந்து அந்த எவ்வளோ நேரம் உங்களுக்கு வந்து அதை இது பண்ணி வைக்கணும் அப்படின்னு கேட்கும். எவ்வளோ நேரம் கழித்து திருப்பி வாஷ் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேட்கும். நீங்கள் 1 hour இல்லை 30 minutes இல்லை 2 hours இங்கே செட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வரலனா கூட அதுக்கப்புறமா இதுவே ஸ்டார்ட் ஆகி ஓடி முடிச்சிடும் துணி. அதனால தான் வந்துட்டு இது டிலே வாஷ் கொடுத்துருக்காங்க. சைல்ட் லாக் வந்து எதுக்குன்னா சொல்கிறேன். சைல்ட் லாக் வந்துட்டு எப்போ வந்து அது வந்து இதுவாகும்னா, சைல்டு ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த ஸ்டார்ட்ன்ற அந்த பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். அதாவது வாஷிங் மிஷின் ஆன் பண்ணிவிட்டு பவர் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட்ன்ற பட்டனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும் சைல்ட் லாக்குக்கு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சைல்ட் லாக் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் வாஷையும் இந்த டிலே வாஷையும் சேம் டைம் வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணணும் சைல்ட் லாக்குக்கு. அப்படி ப்ரெஸ் பண்ணால் இங்கே சைல்ட் லாக் வந்து சைல்ட் லாக் ஆகிடும். இது வந்துட்டு எதுனா டியூரிங் சைல்ட் லாக் மோட் நோ பட்டன் கேன் பி ஆப்ரேட்டட். சைல்ட் லாக் ஆயிடுச்சு, இப்போ பசங்க வீட்டில் இருக்கிறாங்க சும்மா நோண்டிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா இதை வந்து நம்ம லாக் பண்ணி வச்சிடலாம். இந்த பட்டன்ஸ்லாம் வந்துட்டு எதுவுமே வேலை செய்யாது. அப்போது திருப்பியும் வந்து நீங்கள் வந்து அதை ரிலீஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து திருப்பி சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் ஆன் பண்ணணும் மிஷினை. அப்போ தான் வந்து உங்களுக்கு சைல்ட் லாக் மோட் வந்து ரிலீஸ் ஆகும்.
ஓகேங்களா, இதுதான் இந்த 3 இதோட, அதாவது 3 பட்டன்ஸோட ஃபங்க்ஷன் இதான். இப்போ வந்து வாட்டர் லெவல் நம்ம பார்த்துடலாம். உங்களுக்கு இதை பற்றி, இந்த மிஷின் பற்றி என்னென்ன டீட்டெயில்ஸாக வேணும்னா கேளுங்க, நான் திருப்பி வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேன். வாட்டர் லெவல் வந்துட்டு ஆட்டோன்னு இருக்குது. ஆட்டோ நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்போவுமே அதே லெவல்லையே இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து லோ, துணி கம்மியாக போட்டிங்கன்னா அந்த லோ வந்துட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம்னா அது கொஞ்சம் அதிகமாக போடலாம். ஹைனா வந்துட்டு துணி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் ஹை ஆப்ஷனை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம்னா வாஷிங் மிஷினுக்கு ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ தூரம் வந்துட்டு நீங்கள் வந்து தண்ணி வச்சு நம்ம அலசிக்கலாம். அதுதான் வந்துட்டு அந்த வாட்டர் லெவல் செக் பண்ணுறது. இப்போ ஹாட் வாட்டர் வாஷ்ன்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷன் எதுக்குன்னா வந்துட்டு இந்த மிஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த தண்ணிக்கு ஏற்ற, அந்த உப்பு பதத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த மிஷினை வந்து அது ஃபிக்ஸ் பண்ணிக்கும். ஓகேங்களா, அது வந்து ஏரியா டு ஏரியா வந்து சேஞ்ச் ஆகும். சில இடத்துல வந்து தண்ணி வந்து உப்பு இல்லாத இருக்கும், சில இடத்துல ரொம்ப உப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தான் அந்த ஹாட் வாட்டர் வாஷ்ன்னு இருக்குது. ஓகேங்களா, இது வந்துட்டு அதுதான் வந்து இது வந்து எதுக்குன்னா இந்த ரீஜன் டு ரீஜன், அதாவது ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு தண்ணிக்கு ஏற்ற மாதிரி நல்ல தண்ணிக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு இது ஃபிக்ஸ் பண்ணிக்கும் அந்த ஹாட் வாட்டர் வாஷ். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு வந்து டீப் க்ளீன்னு இருக்குது. இந்த டீப் க்ளீன் பட்டன் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே செலக்ட் ஆகிடும். அது எப்போனா நம்ம வந்துட்டு துணி வந்துட்டு இந்த டெய்லி வாஷ் போடுறோம், ஹெவி வாஷ் போடுறோம், அதாவது ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்க துணி வந்து போடுறோம், பெட்ஷீட் போடுறோம், அது மாதிரி இருக்கிற ப்ரோக்ராம் நீங்கள் வந்து அங்கே செட் பண்ணிங்கன்னா இந்த டீப் க்ளீன் வந்துட்டு அதுவே வந்து இங்கே செட் ஆகிடும். ஓகேங்களா, இப்போ வந்து இந்த மிஷினுக்கு வந்து என்னென்ன எரர் கோடு வரும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து டிஇன் வருங்க. டிஇன் வந்தால் ட்ரைன் எரர். அந்த ட்ரைனேஜில் வந்து எதனா வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும். அதாவது அந்த எல்லாமே வந்து இங்கே தான் வந்து உங்களுக்கு இண்டிகேட் ஆகும். டிஇன்னா ட்ரைன் எரர். அந்த ட்ரைனேஜில் வந்து எதனா ப்ராப்ளமாக இருந்தால் டிஇன் வரும். சில சமயம் வந்து மிஷின் வந்து ஓடி முடிக்கும் போது சில டைமில் வந்து என்னென்னா சில டைமில் ரொம்ப சத்தம் அதிகமாக வரும். அந்த சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், மிஷின் கீழே விழுந்துடுற மாதிரி. அப்போ வந்து என்ன, நீங்கள் அந்த மிஷினில் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா ஃபஸ்ட்டு வந்து மிஷின் வந்து பேலன்ஸாக இருக்கான்னு பாருங்கள். சில டைமில் வந்து கீழே அந்த கால் வைக்கும் போது ஆடிட்டுருக்கும். அது மாதிரி இருந்தாலும் வந்து மிஷின் வந்து ரொம்ப சவுண்ட் அதிகமாக வரும். இல்லைனா மிஷின் உள்ள வந்து எதனா நம்ம அதாவது ஏன்னா ஆப்ஜெக்ட்ஸ் வந்து இருந்தாலும், அதாவது துணியில் வந்து எதனா மாட்டியிருந்தாலோ, குழந்தைங்க எதனா வந்து துணியில் எதனா மிஷினில் போட்டு இருந்தாலோ அப்போ வந்து அந்த சவுண்டு வரும். அதாவது ஓடி முடிக்கும் போது அந்த சவுண்டு வரும். ஓகேங்களா, டிட்டர்ஜென்ட் நாட் பீன் கன்சியூம்டு அப்படின்னு வரும். அது வந்து என்னென்னா என்ஷூர் தட் த வாட்டர் ப்ரெஷர் இஸ் நாட் டூ லோ. ரொம்ப வந்து தண்ணி வந்து கம்மியாக மிஷினில் இருந்தாலும் சில டைமில் டிட்டர்ஜென்ட் நாட் பி டிஎன்னு வருங்க ஒரு ஆப்ஷனு. அதுக்கு வந்து அந்த வாட்டர் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். அப்புறம் வந்து லிட் ஓப்பன் எரர்னு வரும். இதில் அந்த லிட் ஓப்பன் எரர்னால் நீங்கள் வந்து லிட்டு ஓப்பன் ஆகிருக்கா, இல்லை லூஸ் ஆகிருக்கா, இல்லை என்ன பர்பஸ்க்காக ஓப்பன் ஆகிருக்கு, அது மாதிரி இருக்கும் போது லிட் ஓப்பன் எரர்னு வரும். லிட்டு க்ளோஸ் பண்ணால் தான் உங்களுக்கு வாட்டரும் உள்ளே வந்து எடுத்துக்கும் இந்த மிஷினை. லிட்டு ஓப்பனில் இருக்கும் போது வாட்டர் எடுத்துக்காது இந்த மிஷின். ஓகேங்களா, அப்புறம் வந்து யூபின்னு ஒரு ஆப்ஷன் வரும். யூபி மீன்ஸ் அன்பேலன்ஸ்டு. அன்பேலன்ஸ்ட்னா அந்த மிஷின் வந்து சரியாக அந்த கீழே வந்து பதிஞ்சிருக்காது. அதாவது அந்த ஸ்டாண்ட் வைக்கிறவங்களுங்க மிஷின் ஸ்டாண்டு அதில் வந்து சரியாக பதிஞ்சிருக்காது. அப்போ வந்து அன்பேலன்ஸ்டுன்னு வரும். ரெண்டாவது இன்னொன்றுத்துக்கும் அன்பேலன்ஸ் வரும். துணி வந்து நம்ம அன்ஈவனாக உள்ளே வந்து போட்டு இருந்தனாலும் அன்பேலன்ஸ்டுன்னு காட்டும் உங்களுக்கு. துணி வந்து எப்பவுமே நான் அந்த மிஷின்லேயும் சொல்லியிருப்பேன், எல்லா வாஷிங் மிஷினுக்குமே துணி வந்து ஜிக்ஸாகாக தான் போடணும். ஜிக்ஸாகாக போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஈவனாக உள்ளே வந்து வாஷ் ஆகும். பவர் ஃபெயிலியர் எரர்னு வரும். அதாவது அந்த போர்டுக்கு வந்து பவர் சப்ளை இருக்கும், மிஷினுக்கு வந்து பவர் சப்ளை வராது. அப்படி இருக்கும்போது மிஷின் மட்டும் வந்து ஓடாது, உங்களுக்கு போர்டில் வந்து கரண்ட் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கஸ்டமர் கேருக்கு நம்பர் பண்ணிவிட்டு சர்வீஸ் இன்ஜினியரை கூப்பிட்டு நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா, இதுதான். இதில் வந்துட்டு ஒன் கப் டிட்டர்ஜென்ட் தான் வைக்கணும். அந்த டிட்டர்ஜென்ட் காமிச்சிடுறேன். அப்புறம் வந்து இந்த மிஷினில் உங்களுக்கு ஒன்று காட்டணும்னு நினச்சிருந்தேன் நான். இந்த மிஷின் வந்து வாங்கி 2018 வாங்கணும்னு சொல்லியிருக்கேன். இந்த மிஷின் வந்து எங்கள் வீடு ஷிஃப்ட் பண்ணும்போது இந்த லெட்டு உடஞ்சிடுச்சு, எடுத்துகிட்டு வரவங்க வந்து உடச்சிட்டாங்க. அப்படி இருந்தும் இந்த மிஷின் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமையே இவ்வளோ நாள் வந்து ஓடிட்டுருக்கு. நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி பார்த்தோம், அது ஃபிக்ஸ் ஆகலை.
கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு இது கொஞ்சம் ப்ரோக்கன் ஆயிடுச்சு இந்த இது எடுத்துகிட்டு வந்து வைக்கும் போது. ஸோ நாங்கள் அப்படியே தான் வச்சு வந்து அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பட் இது அதனால் எந்த ப்ராப்ளமும் வரல இது வரைக்கும். ஓகேங்களா. இது வந்து அந்த டிடர்ஜென்ட் வைக்கிறது வந்து இதுதான். இது எங்கள் ஏரியா உப்பு கொஞ்சம் வந்து சால்ட் வாட்டர்னால உங்களுக்கு வந்து இப்படி இருக்குது, ரொம்ப வெள்ளை வெள்ளையாக இருக்குது. இதில் வந்துட்டு 1 கப்பு அந்த சோப் பவுடர் வச்சுட்டு 1 கப்னா 35 கிராம்ஸ் ஆகுது. 35 கிராம்ஸ் வந்து இல்லை சோப் பவுடர் வச்சுட்டிங்கன்னா இது வந்து வாஷ் ஆகும் உங்களுக்கு. இதை பற்றின உங்களுக்கு எதனா டீட்டெயில்ஸ் வேணும், இதை பற்றி இன்னுமே நீங்கள் வந்து எதனா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வாஷிங் மிஷின் வந்து எங்கே எடுத்தோம் அந்த அட்ரஸும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வாஷிங் மிஷினோட ரேட் வந்து வித்தவுட்டு ஜிஎஸ்டினா பார்த்தீங்கன்னா 14,600 ஆகுது. வித் ஜிஎஸ்டினா 18,700 ஆகுது. இது வந்து நாங்கள் 2018 வந்து செங்கல்பட்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். இதை வேறு எதுவும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு எதனா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பை பை, டேக் கேர். நம்ம இப்போ வந்துட்டு இதில் வந்து எப்படி வந்து துணி போடுறதுன்னு நான் காட்டுறேன். ஜிக்ஸாகாக வந்து தான் போடணும். அது மிஷினோட உள்ள இது. இப்போ வந்து நம்ம ஜிக்ஸாகாக வந்து துணி போட்டுக்கலாம். அதாவது ஜிக்ஸாக்னா எதிர் பக்கம் போடணும் துணி. இப்போ நான் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே லுங்கி வச்சுருக்கோம். அதோட ஆப்போசிட் சைடு தான் வந்துட்டு எல்லாமே வைக்கிறோம் நாங்கள். இப்படி வைக்கணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு மிஷின் வந்து கொஞ்சம் லைஃப் லாங் வரும். நீங்கள் எல்லாமே ஒன்றா போட்டிங்கன்னா மிஷின் வந்து உள்ளே வந்து உங்களுக்கு வாஷ் ஆகிறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் ஜிக்ஸாகாக வச்சிங்கன்னா சீக்கிரமாகவும் உங்களுக்கு முடிஞ்சிடும். வாஷ் ஆகும் போது உங்களுக்கு எடுக்கும் போதும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிக்கு இருக்காது துணி. ஸோ அதனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தேங்க்யூ, பை பை.